ஹாய் குட் மார்னிங். இன்றைக்கி பாப்பாவோட ஸ்நாக்ஸ் வந்து இந்த சாட்டு கார்ன் சாட்டும் பொமக்ரானட் ஜூஸும் எடுத்துகிட்டு இப்போ இது கவர் மூடியாச்சு. ஓகே, அப்புறம் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெஜிடபிள் போஹா எல்லாம் எப்போவும் ஆலு போஹா தான் பண்ணுவோம். இன்றைக்கி வெஜிடபிள் போஹா பண்ணியாச்சு. இது மகாராஷ்டிரியன் ஸ்டைல். எல்லாம் பீன்ஸு, கேரட்டு, ஒரு ஆலு, ஆனியன் எல்லாம் போட்டது. ஓகே, பாய் பாய். ஹாய் குட் நூன். இப்போ லன்ச் மெனு மட்டும்தான்ப்பா. சாந்தி எடுத்தா. நான் வந்து இந்த சாமிக்கு நாளைக்கு பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். அது பழைய சாதம் மெனு சொல்லிடுறேன். சாந்தி எடுத்துகிட்டு பேக் பண்ணால் அவள் சரியாக இது பண்ண மாட்டாங்க. வடித்த சாதம், அப்புறம் இது மோர், அப்புறம் இது இது அது என்ன தாளித்த அந்த பழைய சோறு, மெந்தால ப்ளஸ் வெந்தய குழம்பு, வெறும் வெந்தய குழம்பு. அப்புறம் இந்த இவங்க ரேவதி சண்முகம் அவங்க இதை பார்த்து இன்றைக்கி நியூ டைப்பாக ட்ரை பண்ணோம். பீர்க்கங்காய் கூட்டு, வாழைக்காய் பஜ்ஜி. இதுதான் எங்களோடது. பாப்பாவுக்கு அப்புறம் பேக் பண்ணதான் அவள் எடுக்கலை. இது மட்டும் எடுத்துகிட்டு. ஓகே, பாய் பாய்.